வெல்கம் டு வில்லேஜ் லோக்கல் குக்கிங் சேலஞ்ச் வீடியோ. நம்ம எனக்கு என்ன பண்ண போறோம்னா, இங்க பாருங்க, இந்த உலகத்துல எல்லாருக்குமே பிடிச்ச பிரியாணி சேலஞ்ச் தான் பண்ண போறோம். இந்த பிரியாணி சேலஞ்ச் நடத்த நான் 2 நாள் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் இவனுங்க தின்னு நான் இதெல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். பாப்போம் இவனுங்க இதெல்லாத்தையும் சாப்பிட்டு பிடிக்கானுங்களா இல்லையானு. முதல்ல நம்ம அதுக்கு வீடியோ தொடங்கணும். நண்பர்கள், இந்த சேலஞ்சோட ரூல்ஸ் என்னன்னா, மொத்தம் 8 பிளேட் வச்சிருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் 4 பிளேட் யார் முதல்ல சாப்பிடுறாங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வின்னர். இப்ப டைம் சரியா 2 மணி ஆகுது. ஆனா இவனுங்க காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம இந்த சேலஞ்சுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கானுவா. சரி பாப்போம் யாரு ஜெயிக்க போறான்னு. இந்த போட்டி ரொம்பவே சேலஞ்சிங்கா இருக்க போகுது, ரொம்பவே சுவையாவும் இருக்க போகுது. அதுக்கு நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் டைமர் ஆன் பண்ணணும். ஸ்டார்ட். தொடங்குங்க. தொடங்கலாம். நண்பர்களே, நம்ம எதுக்கு இப்ப டைமர் வச்சிருக்கேன்னா, இந்த டைமிங்ல யாரு 4 பிளேட் டக்குன்னு சாப்பிடணுமோ அதை கால்குலேட் பண்ணதான் இந்த டைமர் வச்சிருக்கேன். அதுக்காக தான் இதை போட்டியில நாங்க எடுத்துக்கொள்ளவே மாட்டோம், சும்மா ஒரு கெஸ். ஃபர்ஸ்ட் பிளேட் பயங்கரமா போகுது. எல்லா போட்டிலையும் ஃபர்ஸ்ட் பிளேட் வந்து ரொம்ப பயங்கரமா போவோம். இந்த போட்டிலையும் அப்படிதான் போவோம். ஆனா இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா போவோம், ஏன்னா பிரியாணி இல்ல. விடுவானுங்களா? என்ன செய்யுது, நான் காசு கொடுத்து வாங்கி இங்க இருக்கு, என்ன சாப்பிட முடியல. சரி பாப்போம். நண்பர்களே, அஜீஸ் வந்துட்டு முதல் பிளேட்ல டக்குன்னு முடிச்சுட்டான். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அதை முடிச்சுட்டானா அபினேஷோட ஒரு படி முந்திடுவான். ஆனா அபினேஷுக்கு ஃபர்ஸ்ட் பிளேட்ல பாதி தான் இருக்கு. சரி பாப்போம் இவங்க என்ன பண்றாருங்கன்னு. நான் ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டாரு, ஒரே டயர்டா இருக்கு. பிரியாணி கைக்கும் போது மாதிரி நண்பர்களே, ஒரு சின்ன பிரேக்கு அப்புறம் இந்த போட்டியை நாங்க திரும்ப தொடங்குறதுல ரொம்ப சந்தோஷம். சரி பாப்போம் இவங்க எவ்வளவு சாப்பிட்டுருக்கானுங்க. அஜீஸ் 1 2 பிளேட் அஜீஸ் சாப்பிட்டுருக்கேன். அபிநேஷம் பரவாயில்ல, இவனு ரொம்ப டப்பு கொடுத்து நான் 2 பிளேட் காலி பண்ணியிருக்கேன். ஆனா அதுல ஒரு பிளேட் தான் கம்ப்ளீட்டா சாப்பிட்டுருக்கேன். 2வது பிளேட் அப்படியே தான் ஓடிட்டு இருக்கு. ஆனா நம்ம அஜீஸ் எதுக்கும் சளைச்சவன் இல்லை, 2வது பிளேட் தான் காலி பண்ண போறான். கடி கடி. எதுக்குதான் இதை கடிச்சானது தெரியல. வாயில வச்சுட்டு அம்பளத்தையும் கீழே தான் போட்டான். எவ்வளவு சாப்பிடு இதுல அப்படின்னா அள்ளி சாப்பிடு. நண்பர்களே பேசாத, நான் பேசுறது பேசாத. நண்பர்களே, அஜீத் வந்து 2வது பிளேட்டையும் காலி பண்ணிட்டான். இப்ப நீ என்ன பண்ண போறான்னா 3வது பிளேட் எடுக்க போறான். அதேமா இந்த போட்டியில இந்த அஜீஸ் பையன் தான் ஜெயிப்பான். ஏன்னா நம்ம சேனல் நடத்துற எல்லா போட்டியிலுமே அஜீஸ் எல்லா போட்டியிலும் ஜெயித்தது இல்லை. ஆனா ரொம்ப பெரிய ஒரு டஃப்பான கண்டஸ்டன்டா இருப்பான். நீ பாப்போம் என்ன ஜெயிக்குதான்னு பாப்போம். எது வேணாலும் பிரியாணி தான் நம்ம டார்கெட், அது குழப்பம் இல்லை. நண்பர்களே, இது சிக்கன் பீஸ் வச்சிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சைடிஷ் மாதிரி தான். அதனால இந்த பீஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் பெருசா நினைச்சுக்க மாட்டாங்க. அதுதான் ரைஸ். ரைஸை யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வின்னர். ஓகே தானே? நண்பர்களே, ரொம்ப விறுவிறுப்பா போகுது. ஏன்னா அஜீஸ் 3வது பிளேட் எடுத்துட்டு அதுலயே பாதி சாப்பிட்டுட்டாரு. அவன் தான் ஜெயிப்பான்ல, ஸ்பீடா தின்னு. இல்ல தண்ணி குடி. நண்பர்களே, சிக்கன் பீஸ் வேற லெவல்ல இருக்கு. இது நாங்க எங்க இருந்து பண்ணோம்னா எங்க வீட்டுல நாங்களே பண்ணதான். பாத்தீங்களா என்ன அழகா இருக்கு. நீங்க எங்களுக்கு இந்த பிரியாணியை பார்த்துட்டு கல்யாண ஆர்டர் கூட தரலாம். ஓ, நம்ம அஜீஸ் கடைசி பிளைட்டான 4வது பிளைட்டையும் தட்டிட்டாரு. ஏன்னா அஜீஸ் வந்துட்டு ஒரு வேற லெவல் பையன் ஆகும். அஜீஸை பத்தி நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல இதுக்கப்புறம் என்ன சேலஞ்ச் வீடியோ வேணுமோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க உங்களுக்காக அதை பண்றோம் இல்ல அஜீஸ் பண்ணுவான். நான் திரும்ப வேலைக்கு போனோம், இவனுங்களுக்கு வாங்கி போடணும், அவர் எங்க தின்னுட்டு போவானோ. நல்ல மிளகு தானே நல்லது. நண்பர்களே, நல்ல மிளகு ரொம்ப நல்லது. பிரியாணியில நல்ல மிளகு கிடந்தா யாரும் கோவப்படாதீங்க. ஓகே ஓகே.
2 பிளேட் தான் ஆச்சு, அதை நீ ஃபுல்லா இன்னும் தின்னல. மரியாதை அந்த 2ஐயும் தின்னுருக்கணும். இவன் தின்னாட்டு குழப்பம் எனக்கு தான் அது ரொம்பவும் பிளஸ் ஆகும். ஏன்னா நாங்க அது கொடுத்து வாங்குறது எனக்கே சாப்பிட கிடைக்கலண்ணா. அந்த கடவுள் பாவம் இல்லையா? இல்ல நான் பாவம் இல்லையா? என்ன பண்றது? நீதான் குடிச்சது தானே. குடிங்க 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 குடிங்க. கருங்க நம்ம சாப்பிடலாம். நண்பர்களே, பிரியாணியில நம்ம சால்னா வீத்தினா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆனா பிரியாணியோட ஃபுல் சுவையை சால்னா வீத்தாம சாப்பிடுறாரு. அப்படி சாப்பிட்டதுனால தான் அஜீஸ் ஃபர்ஸ்ட் 4 பிளேட்டும் ஆளா முடிக்க போறாரு. அநேகமா அஜீஸ் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்ததா இவர் போட்டி போடுறது யாரையோ கூடனா நம்ம சாப்பாடுற மாதிரி இருக்காரு. அவர் கூட தான் இவரை நாங்க போட்டிக்கு அனுப்பலான்னு இருக்கேன். ஏன்னா இங்க உள்ள சின்ன பயிலோட கூட அவன் போட்டி போட்டு அவனுக்கு டேலண்ட நாங்க வேஸ்ட் ஆக விரும்பல. ஓவரா இருக்கா? நீ பொடிப்ப 2 பிளேட் அது கூட இந்த ஃபுல்லா முடிச்சது. நண்பர்களே, அஜீஸோட ஒரு பிடிய பாருங்க. நான் ஒரு 10 பிடி பிடிச்சாதான் அந்த அளவு வரேன். அந்த மாதிரி சாப்பிடுவேன் பையன். இவன் மாடா இல்ல மனுஷனா? இத பத்தி நீங்க கமெண்ட்ல மறக்காம சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப டவுட் ஆயிருக்கு. அது போனோம் சேலஞ்ச் சொன்னா ஓடி வந்துறது கிடையாது. அதுக்கான இது இருக்கான்னு பார்த்துதான் வரணும். ஓகே, சாப்பிடு சாப்பிடு. நண்பர்களே, இந்த மாதிரி போட்டி நீங்க உங்க வீட்டுக்குள்ளாடியே வச்சு நடத்துங்க. ரொம்ப ஜாலியா இருக்கும். நாங்களும் அந்த மாதிரி தான் நடத்தியோம். ஏன்னா நாங்க ஒரு மொட்டை மாடியில நிக்கோம். நீங்க வீட்டுக்கு உள்ளாடி டைனிங் ஹால்ல இருந்து பண்ணுங்க. புரியுதா? இல்ல ஒன்ன மாதிரி உலகத்துல யாரும் சாப்பிட மாட்டேங்க. எல்லாரும் பொறுமையா தான் சாப்பிடுங்க. தண்ணி வேணுமா? தண்ணி இருக்கு இருக்கு இருக்கு. தண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்கு. நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். ஓகே, இல்ல நான் இவன் கொஞ்சம் போடுவான். தண்ணி தரல. நண்பர்களே, தண்ணி பிடிச்ச வேற பாத்திரம் இல்லை, இதை எடுத்துட்டு போ. நண்பர்களே, நம்ம அஜீஸ் போட்டியை முடிச்சிட்டான். டைமர் போட்டேன். சாப்பிடு. இந்த ஒரு பிடியை சாப்பிட்டேன்னா முடிச்சிட்டான் பையன். போட்டியை நிறுத்துங்க. சரியா 9 நிமிஷம் 6 செகண்டுக்கு பையன் போட்டியை முடிச்சிருக்கேன். அநேகமா இவனை சாப்பாடுறாம அடுத்த எபிசோட்ல சந்திப்பாருன்னாங்க நம்புறோம். இப்ப போட்டியோட ரிசல்ட்டை பார்ப்போம். மதி ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? நீதான் பாஸ். நண்பர்களே, நம்ம பையனை பத்தி ஃபர்ஸ்ட் பேசிடுவோம். ஏன்னா இவனால முடியாதுன்னு தெரிஞ்ச இந்த போட்டியில கலந்து கொள்ளாம ஆசைப்பட்டான். அதுக்காக நம்ம அவனை பாராட்டணும். இருந்தாலும் 2 பிளேட் சாப்பிட்டுருக்கேன். ஃபுல்லா சாப்பிட்டுருக்கேன்னா பரவாயில்ல. ஒரே ஒரு இப்படி தான் கையில வச்சிருக்கேன். தம்பி, நீ வேற லெவல். இவன் நல்லா வந்துடுவான். இவன் ஒரு 4 வருஷம் கழிச்ச பிறகு இவனை நாங்க அடுத்த சேலஞ்சுக்கு நாங்க விழிப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சேலஞ்சுக்கு நீ வேற ஆசைப்படக்கூடாது. ஓகே, நம்ம அஜீஸை பத்தி என்ன சொல்றது? ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம அஜீஸ் எப்பவுமே சாப்பாடுல வேற லெவல் தான். இந்த போட்டி எப்படி இருந்தது நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடிச்சுடுங்க நண்பர்களே. எப்படியோ எனக்கு 2 பிளேட் சாப்பாடு கிடைச்சிருக்கு. இதை நான் எங்க கேமரா மேல மாட்டு எடுத்து சாப்பிட போறோம். நன்றி நன்றி நண்பர்களே. பாத்தீங்களா லெக் பீஸ்? நான் காசு போட்டு வாங்கினது. அதை எனக்கே கிஃப்ட் தரேன் பாருங்க. இதை நான் என்ன பண்ணேன்? இந்த போட்டியில ஜெயிச்சனால இவனு கொடுக்கறது கிஃப்ட் ஒன்றும் இல்லை. அந்த பைசா தான் நான் பிரியாணி வாங்கினேன். அதனால இவன் அப்படியே வீட்டுக்கு போட்டு தம்பி இவனே கண்டிப்பா நான் கிஃப்ட் கொடுத்தேன். ஏன்னா அவனோட ஃபுல் எஃபோர்ட் நம்ம சேனலுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வேஸ்டா தான் போடுறான். அதனால அந்த பையன் அப்படியே இருக்கட்டும். என்ன முட்டை வச்சுல. சரி நண்பர்களே, இந்த போட்டி எப்படி இருந்தது கமெண்ட்ல சொல்லுங்க. இதை மாதிரி இன்னும் வீடியோஸ் வேணும்னா நீங்க கமெண்ட்ல கேளுங்க. நாங்க மறக்காம போடுறோம். அது வரைக்கும் டாடா பாய் பாய். தம்பி கேமரா வாங்கி சாப்பிடு.